இசைஞானி இளையராஜா அவர்கள் லண்டனில் சிம்பனி இசையை முடித்துவிட்டு திரும்பும்போது திரைப்பட இயக்குனர் திரு ரா பார்த்திபன் அவர்கள் ட்விட்டரில் செய்த பதிவு: நினைவின் நீண்ட குகைக்குள் என்னை தீண்டி தள்ளிவிட்டது இப்பாடல். அற்புதமாக பாடும் கொச்சியின் சேச்சிக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். வானோக்கி மழை வேண்டும் பக்தனுக்கு மழை நீர் பற்றிய நுண்ணறிவு தேவைப்படுவதில்லை. இப்பாடல் கம்போசிங்கில் நான் அப்பாடலின் சூழலை சொல்லி கலப்படமற்ற கர்நாடக இசையில் இருக்க வேண்டுமென கேட்டேன். அதற்கு அவர், மேடை கச்சேரிக்கு பரவாயில்ல, ஆனால் சினிமாவில் அதை டைல்யூட் செஞ்சு இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணலாம் என்றார். அந்த ரிஸ்கை நான் எடுத்துக்கொள்கிறேன், நீங்கள் தூய்மையாகவே கொடுங்கள் என அடம்பிடித்து கேட்டு வாங்கி படம் பிடித்து போட்டு காட்டினேன். இசைத்தவர் என்பதை மறந்து பார்த்தவர் என் KB சாரின் சிந்து பைரவியை ஒப்பிட்டு பாராட்டினார். நடுநடுவில் என் வசனம் வருவதை ஒரு நமட்டுச் சிரிப்புடன் அங்கீகரித்தார். எளிதில் வாயசைக்க முடியாத இப்பாடலை தமிழே தெரியாத சௌந்தர்யா ஸ்வரங்களை பாடி ஜுரமே வந்து நானே ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்று மறுநாள் நடிக்க வைத்ததெல்லாம் மை ஸ்டோரி. புல்லாங்குழல் இசையுடன் கேட்க கேட்க புல்லரிக்கிறது இப்போதும். இந்திய பெருமையை சிம்பனியில் பதிந்துவிட்டு நீடு வாழ நாடு திரும்பும் நம் ராகதேவனுக்கு இப்பாடலை அவருக்கே சமர்ப்பணம் செய்கிறேன். எது, ஹார்மோனிய பெட்டிக்கே கருப்பு வெள்ளை கட்டை பரிசா? இது நல்ல கதையா இருக்கே. இவ்வாறு அவர் பாராட்டி ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். அந்த பாடல் என்ன தெரியுமா? இதோ கேளுங்கள்.